curious feelings of this aeroplane hotel? Yeah, this was the first time I ever entered in this aeroplane. When you started this career? Like. Thank you. Hello friends, நான் இப்போ சாந்தி நகர் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து ஒரு ஏரோப்ளேன் ஹோட்டலில் நான் உங்களை வ்ளாக் காமிக்க போகிறேன். ஸோ நம்ம ஃப்ளைட்டில் உட்காந்து நம்ம ஹோட்டல் பார்த்துட்டு போமான்னு. ஸோ அந்த ஹோட்டல் தான் போக போகிறேன். ஸோ சாந்தி நகர் டு பனர்கட்டா போக போகிறேன். ஸோ பனர்கட்டா என்ன ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஹோட்டலே இருக்குது. ஓகே, ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சாந்தி நகர் போயிட்டு இருக்கேன். ஸோ ஒரே டிராஃபிக்காக இருக்குது, ஒரே இதுவாக இருக்குது, சிக்னலாக இருக்குது. ஸோ ஃபைனலாக நான் வந்து பஸ்ஸில் ஏறியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, 365 பஸ்ஸு ஏறிட்டேன். நான் இப்போ பனர்கட்டா பஸ்ஸு ஏறிட்டேன். ஸோ இது வந்து ஒரு 1.5 hour ட்ராவலாக இருக்கும். நான் சாந்தி நகர் டு பனர்கட்டா. ஸோ டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ நான் இப்போ வந்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஏரோப்ளேன் ஹோட்டல் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நான் அந்த ஏரோப்ளேன் ஹோட்டல் வந்தாச்சு. நான் இப்போ அங்கே தான் இருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஏரோப்ளேன்லேயே நம்ம ஹோட்டல் சாப்பிட்லாம். ஸோ எப்படி நம்ம ஃப்ளைட்டில் உட்காந்து நம்ம சாப்பிடுவோமோ அந்த ட்ராவலிங் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருக்கும் இந்த ஏரோப்ளேன் ஹோட்டல். ஸோ இது வந்து பனர்கட்டாவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பனர்கட்டா ஜூ போகிற வழியில் இந்த வழி இருக்குது. ஸோ நேராக போனால் உங்களுக்கு பனர்கட்டா. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் பனர்கட்டா. ஸோ நேராக போனால் உங்களுக்கு பனர்கட்டா ஜூ. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஏரோப்ளேன் ஹோட்டலோடைய அவுட் சைட் வியூ. ஸோ இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஏரோப்ளேன் ஹோட்டலோட அவுட் சைடு வியூ. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா டிக்கெட் ப்ரைஸ் வந்து 100 rupees. ஓகே, ஸோ டிக்கெட் ப்ரைஸ் தான் உங்களுக்கு போர்டிங் பாஸ் மாதிரி தருவாங்க. ஓகே, ஸோ இந்த ஹோட்டல் பண்ண நேராக போனால் பனர்கட்டா ஜூ வரும். ஓகே, பனர்கட்டா ஜூ போகிற வகையில் இந்த ஹோட்டல் நடுவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வியூவெலாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது இந்த வியூலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் உட்கார்ற மாதிரி வியூ மாதிரியே இருக்குது. சரி, ஹோட்டல் இதில் ஒரு ஹோட்டல் பேர் வந்து மிதுன். ஓகே, அவர் தான் இந்த ரெஸ்டாரண்ட்டே நடத்தின்னு இருக்காரு. சரி, நல்ல ஹோட்டல் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது. நல்லா வியூ பண்ணியிருக்காங்க. நல்ல வியூ பண்ணி நல்லா இது பண்ணி சூப்பராக நடத்தியிருக்காங்க. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கேரளா சைடில் சொன்னால் சக்கத்தாக இருக்குது டைகர் ஏரோப்ளேன் ஹோட்டல். ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. ஸோ உள்ளுக்குள்ளே போனால் நம்ம டிக்கெட் எடுக்கணும். ஒரு ஆளுக்கு 100 ரூபா. ஓகே, போர்டிங் பாஸ் மாதிரி தருவாங்க. பட் டிசேபிலிட்டி பர்சனுக்கெல்லாம் ஃப்ரீன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, டிசேபிலிட்டி பர்சன், ஃபிசிக்கலி டேன் பர்சன் அவங்கன்னா ஃப்ரீ. ஓகே, ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதான் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது. பார்க் இருக்குது, சில்ட்ரன்ஸ் விளையாட்டுக்கு பார்க் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஸோ எப்படி நம்ம சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு ட்ரெயின் மாதிரி ஹோட்டல் இருக்கோ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கேயும் நல்ல ஹோட்டல் இருக்குது. ஸோ நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உள்ளுக்குள்ள ஸ்நாக்ஸு, ஸோ பார்க்கெல்லாம் இருக்குது. டைகர் ஏரோ ரெஸ்டாரண்ட். ஓகே, ஸோ இங்கே வந்து பனர்கட்டா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பனர்கட்டா இது பண்ணணுன்னா இதை நீங்கள் சாந்தி நகர்லேருந்து வரணும். ஆனால் மெஜஸ்டிக் போய் டேரக்ட் பஸ் இருக்குது. ஓகே, மெஜஸ்டிக் பார்த்தீங்கன்னா பனர்கட்டா ஜூன்னு ஒரு பஸ் இருக்குது, 365 நம்பர். ஓகே, 365 அந்த மாதிரி நம்பர் பஸ் தான் வரும். ஓகே, ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் டெம்பிள் சாரி ஏரோப்ளேன் ஹோட்டலோட வியூ. ஓகே, வியூவே இதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் டிக்கெட் வாங்கி நம்ம உள்ளே போகலாம். உள்ளே போய் பார்ப்போம் எப்படி ஏரோப்ளேன் மாதிரி இருக்குன்னு. நல்லா கட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக கட்டிருக்காங்க. அதை நம்ம ஆட்ச் ஆஃப் பண்ணோம் இந்த ஹோட்டலுக்கு. நல்லா கட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவே தனி இடம், சில்ட்ரன்ஸ் பார்க்கு, உட்காரத்துக்கு வெளியில் உட்காந்து இடம். ஸோ நல்ல ஸ்பேஸிங்கு நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படி இருக்குன்னு. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் டிக்கெட் வாங்குற இடம். ஓகே, சரி இப்போ நான் சேரில் வச்சுக்கோங்க. ஃபங்க்ஷன் நடத்தணுன்னா 1000 ரூபா கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ ஏதாவது நீங்கள் கேக் கட் பண்ணுன்னா ஏதாவது பர்த்டே செலிப்ரேட் பண்ணுன்னா ஆனால் இந்த இடம் பெஸ்ட்டான ஃப்ரெண்ட்ஸ். இவன் பெஸ்ட்டான இடம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஆனால் பனர்கட்டா ரொம்ப தூரம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஆனால் டிஸ்டன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, கேக் கட்டிங் வந்து 1000 ரூபா கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். 100 ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ கேக் கட்டிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன் மாதிரி செலிப்ரேட் பண்ணணுன்னா 1000 ரூபா போட்டிருக்காங்க பார்த்தீங்களா.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிக்கெட் வாங்க போனேன். ஸோ டிக்கெட் வாங்க போனோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இதான் ஃப்ரெண்ட்ஸ் டிக்கெட்டு. ஓகே ஸோ எனக்கு வந்து டிக்கெட் இல்லை. ஸோ எனக்கு வந்து ஃப்ரீ பாஸ் கொடுத்தாங்க. அதனால் நான் வேறு டிக்கெட் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே இதான் ஃப்ரெண்ட்ஸ் போர்டிங் பாஸ் டிக்கெட் இப்படி தான் இருக்கும். ஸோ இது லைக் போர்டிங் பாஸ் மாதிரி நம்ம எப்படி ஃப்ளைட்டில் எப்படி ட்ராவல் பண்ணுவோமோ அதே மாதிரி போர்டிங் பாஸ் டிக்கெட். ஸோ நம்ம ஃப்ளைட்டில் ஏற போகிறேன். ஃப்ளைட் ஏறி அந்த டிக்கெட் இருக்கணும் இதெல்லாம் போய் சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஆனால் இங்கே முக்கால்வாசி நான்வெஜ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். வெஜ்ஜுன்னு பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு நான்வெஜ் ஹோட்டல் மாதிரி தான் இருக்கும். ஓகே ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ளைட்டில் ஏறியாச்சு. ஸோ நம்ம எப்படி ஃப்ளைட் ஜேர்னி இப்போ ட்ராவல் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஓகே அதே மாதிரி தான் இருக்கும் ஆரோ ரெஸ்டாரண்ட். ஓகே நம்ம எப்படி ஃப்ளைட்டில் வந்து இந்த ஆரோ ஸ்டேஸ் நிற்கிறாங்க பார்த்தீங்கன்னா. ஸோ ஆரோ ஸ்டேஸ் நிற்கிறாங்க. இது பில்லிங் கவுண்டர். ஸோ இவர் தான் எனக்கு தேங்க்ஸ் சொல்கிறாரு ஓனருக்கு. ஸோ நல்லா இது. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் இவர் தான். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் பைலட்லாம் எப்படி ஓட்டுவாங்களோ ஃப்ளைன் எப்படி ட்ராவல் ஆகலோ அந்த மாதிரி டைப்லலாம் இருந்திருக்கு. ஸோ இங்கே பண்ணால் லேண்டு ஏறுறது, ஃப்ளைட் ஏறுறது, ஃப்ளைட் இறங்குறது, அப்புறமா அந்த சுவிட்சு போர்டு அதெல்லாம் வச்சுருக்காங்க. ஃப்ளைட்டு ஓடுறது, டைரக்ஷன்ஸை மாற்றுறது. ஸோ நம்ம லேண்டிங் கீர் போடும்போது அந்த இது ப்ரெஸ் பண்ணுவோம். அப்போ டருன்னு ஆடுமே அந்த ஃப்ளைட் வானத்து மேலே போச்சுன்னா. ஸோ இதெல்லாம் அந்த ரெக்கார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே அந்த ஆரோ ஸ்டேஷன் வந்து பைலட்டுக்கு சொல்லுவாள் இந்த ரூட்டில் அந்த ரூட்டில் போ, இந்த ரூட் வந்து சரியில்லை, அந்த ரூட் வந்து சரியில்லை. ஸோ எல்லாம் மைக் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே செம்மையாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் காமிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நல்ல இது பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏரோப்ளேன் மாதிரியே பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இதுவும் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக மெயின்டைனும் பண்ணிக்காங்க. நல்லா இதுவும் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஹோட்டலில் போய் பார்ப்போம். ஸோ ஹோட்டல் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஸோ இவர் சார் தேங்க்யூ சொல்கிறார் ஓனருக்கு. ஸோ தேங்க்யூ ஓனர். அகெயின் ஐ ஆம் சேயிங் தேங்க்யூ ஓனர். தேங்க்யூ. ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது. ஸோ இதான் பில்லிங் கவுண்டர். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஹோட்டல் மாதிரி வச்சுருக்காங்க ஃப்ளைட்டில் உட்கார மாதிரி. ஆனால் இது ஃபுல் அண்ட் ஃபுல் நான்வெஜ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே வெஜ்ஜுக்கான அதிகமான ஐட்டம்ஸே கிடையாது. வெஜ் அண்ட் நான்வெஜ் மிக்சிங்காக இருக்கும். ஓகே சிசிடிவி கேமரா இருக்குது. ஸோ ஃப்ளைட் நம்பர் மாதிரி நமக்கு ஒரு சீட் அலாட் பண்ணுவாங்க. அந்த சீட்டில் வந்து நம்ம உட்காந்து சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஸோ செம்மையாக இருக்குது. ஃப்ளைட்டில் உட்காந்த ட்ராவல் ஸ்பேஸ் மாதிரியே இருக்குது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. ஸோ ஃப்ளைட்லலாம் நம்ம உட்காருவோம்ல. ஃப்ளைட்டில் வந்து நம்ம விண்டோ சீட்னா முக்கால்வாசி விண்டோ சீட்லாம் பார்த்திங்கன்னா ஏ வரும். முக்கால்வாசி பார்த்திங்கன்னா எஃப் வரும். முக்கால்வாசி ஏஎன்எஃப்லாம் விண்டோ சீட்டே வரும் ஃப்ளைட்டில். மீதி சிடி எல்லாம் மிடிலு சென்டர் அந்த மாதிரி சீட்டெல்லாம் வரும். ஸோ இங்கே வந்து செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக கட்டியிருக்காங்க. ஃப்ளைட் ஹோட்டல் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ளைட்டில் உட்கார மாதிரியே சாப்பிட்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ இப்படி போனால் வெளியில் எக்ஸிட் போனால் எக்ஸிட்னால் வெளியில் அப்படியே நம்ம டேரக்ட் அந்த பார்க்குக்கு போனால் ஸோ நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ளைட்டில் உட்கார மாதிரி ஃபீலிங்ஸ்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே சூப்பராக இருக்குது. சக்கத்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே சக்கத்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக இருக்குது ஃப்ளைட் ஹோட்டல். நான் இங்கே உட்காந்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சக்கத்தாக இருக்குது. ஸோ கேனா ஸ்டைலில் சொன்னால் சக்கத்தாக இருக்குது. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. ஸோ இந்த டேபிளில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வச்சுருக்காங்கன்னா சொல்கிறேன். ஓகே ஃபோர்க்கு, ஸ்பூன்ஸு, டிஷ்யூ பேப்பர் எல்லாம் வச்சுருக்காங்க. ஈவன் பாட்டில் கூட வச்சுருக்காங்க. அது எவ்வளோ காசு ஆகும்னு தெரியல. அது மேபி காசாக கூட சார்ஜ் பண்ணாலும் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ ஒரு அந்த டேபிளோட இந்த ஹோட்டல் ஒர்க் செய்கிறவங்க அவர் சொல்லுவார் இந்த ஹோட்டலை பற்றி. ஸோ அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் கிப்பிங்களா. ஓகே ஸோ அவருக்கான இன்டர்வியூ எடுத்துருக்கான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.
feelings of this aeroplane hotel? Yeah, this was the first time I ever entered in the racing aeroplane. When you started this career? Like 1 year before. 1 year before. Oh, Started yeah. from 1 year itself, like almost 10 months. 10 months, okay. Before I did not go to this airplane and all. Yeah, you This is the and. first time experience. So he'll be our captains from Colombia. Oh, And this is Gokil hi. from Nigeria. Oh, all are from different parts of India. Okay. Tell me the experience of your working in this. He'll be our explainer also. Can you tell me how do you feel about this working? The method of the method of Stand. yeah, the method. There's a dreams about some kids and some like adult person like who can afford that flight to go inside and have the look. That's our method that anyone can visit and can have a view how it is to look inside the flight. Yeah. That's a very obvious fashion. There's a many This of them that many of them the kids they want to go inside the flight. They have the dream. So like some they can't do like they can't afford it because of this like we dream things to make a flight inside the flight we'll make a restaurant so that everyone can be like free and fulfill their dreams. So that's our method that anyone can come and enjoy. Like this is a free one. Yeah. Then how customers are attracted of this hotel? Right now the customers is on the weekends is totally crowd on the weekends. Weekends. So Yeah, today totally crowds. weekdays are not how much cost? Weekly days it used to be like on the suddenly it used to be like on the right. Oh. At night only it used to be crowd. Like morning and afternoon it won't be too much, not too much rush, but only at night only. Okay, I saw in the website this hotel will open until 1 a.m. So in the Yeah, that's true. midnight how was Midnight. the customer experience? Midnight. The restaurant will be open up to till midnight, 1 a.m. Yeah, how was the customer satisfaction come- during midnight? That's during midnight. If the guests they came, like we will stay. The staff will be there, like for the taking care of the guests, because the guests they are like us, not to us. If somebody came to our home, for example, somebody came to our home, then we need to treat them how we used to treat. So that's our like as a workers, as an employee, we have that motive that we used to do everything for them. The way we treat in our home, somebody if you came to our home, then how we treat, we used to treat them like this. We need to treat Or them like family? family members or like Family. that. Oh, okay. So if they came on the 1 a.m. then also, okay. Then how customers reacted on your serving purpose? On a service purpose, like we have there is system process on the service process also. Like some are there for the order takers, the one who will handle tables, and some are there for the service. And the one who used to take the orders, they will explain everything to the guests about the items, about the ingredients, what we have special items. So these are the things on every restaurant. Mostly on every restaurant it used to be like it only. So we hope that it will be crowd also today also, and it will be good, and everyone can come and they fulfill their dreams. Yeah, They can see like how is it inside the flight. Yeah, that's like if you go down America and that's where the flights are considered. So, who is the owner of this plane? Yes sir. Who is the owner of this plane? Martin sir. Martin sir, okay. What is the idea of purpose of implementing this? That's what I'm saying. Customers. The CEO, the MD, the things that how to they have a motive so that the people can be fulfill their dreams. How it used to look inside the plane. Oh, okay. Okay. So mostly the kids they want to go inside the planes because they don't want if it's even a one time so inside the plane. So they want to fulfill their dreams for the kids. Okay. So thank you. What's your name? Ako. Okay. From where? Which country you are coming? I'm from Nagaland. Netherlands. Oh. Thank you. Friends, our wedding hotel பார்த்தீங்க ஸோ இன்னும்
இதான் ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் மெனு ஐட்டம்ஸ் பார்ப்போம். ஸோ மெனு ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எல்லாம் கொஞ்சம் ஹை ப்ரைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, 5 மேலேனா இருக்குது. ஓகே, 5 மேலேனா இருக்குது ப்ரைஸஸ் எல்லாமே. ஸோ முக்கால்வாசி பண்ணி நான்வெஜ்லாம் இருக்குது. ஸோ எல்லாமே 200 230 அந்த மாதிரி லைன் தான் இருக்குது. ஆனால் முக்கால்வாசி பண்ண நான் ப்ரைஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் கம்மி பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகே, ஆனால் முக்கால்வாசி பண்ணி நான்வெஜ் தான் இருக்குது. நான் மெனுஸ்லேயே பார்த்தேன் உங்களுக்கு. ஸோ மெனுஸ் ஐட்டம்ஸ் நான்வெஜ் ஐட்டம் நிறையா இருக்குது இங்கே. ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், இது நான்வெஜ் ஐட்டம் நிறையா இருக்குது இங்கே. முக்கால்வாசி 100 மேலே ப்ரைஸ், 230 மேலே ப்ரைஸ், 250 அந்த மாதிரி. சூப்பு விலையெல்லாம் கொஞ்சம் நார்மலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சூப்பு விலையெல்லாம் கொஞ்சம் நார்மலாக இருக்குது, நல்லாவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது, நல்லாவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது, நல்லாவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ நல்லாவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக.
ஃப்ரெண்ட்ஸ் நான் இப்போ சூப் சாப்பிட்டுன்னு இருக்கேன். ஸ்வீட் கார்ன் சூப் தான் கற்றுது. ஸோ வெளியில் ஏரியாவில் ரொம்ப லோ ப்ரைஸாக இருந்தது சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இந்த சூப் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது சூப்பு. ஸோ இந்த ப்ரைஸ் பண்ணால் 140 என்னமோ நான் கொடுத்தேன். ஓகே, ஸோ நல்லா ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது இப்போ சூப்பு நல்லா இருக்குது. ஸோ நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. ஸோ நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது, சூப்பர்லாம் சூப்பராக இருக்குது, நல்லாவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது சூப்பு. ஸோ நல்லா ஸ்வீட் பாப்கார்ன் சூப்பு இது. ஸோ நான் இப்போ சாப்பிட்டு முடிக்க போனேன். நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நான் இப்போ சூப் சாப்பிட்டுன்னு இருக்கேன். ஸோ நான் சாப்பிட்டு முடிக்க போனேன். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வீட் பாப்கார்ன் சூப்பு நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ இந்த சூப்பை குடிச்சிட்டு அப்புறமா இங்கே எனக்கு கிளம்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீதியெல்லாம் நான்வெஜ்ஜாக இருக்குது, முக்கால்வாசி வெஜ்ஜாக இருக்குது. ஆனால் விலை அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் சூப்பு. ஓகே, செம்மையாக இருக்குது. நான் இதான் சாப்பிட்டேன் இன்றைக்கி இந்த ஃப்ளைட்டு ஏரோப்ளேன் ஹோட்டலில். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக இருந்தது. ஸோ நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்வீட் பாப்கார்ன் சூப் நல்லா இருந்தது. டிஷ்யூ பேப்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு நம்ம போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, செம்மையாக இருந்தது, நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போல்லாம் கும்பல் அதிகமாக ஆயிடுச்சு வீக்கெண்டில். ஸோ அதனால் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி செம்மையாக இருந்தது. ஏரோப்ளேன் ஹோட்டலில் சாப்பிட்டது நல்ல அனுபவமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ். எதாவது ஹாப்பி நியூ இயர் அண்ட் ஹாப்பி கிறிஸ்மஸ் இன் அட்வான்ஸ் விஷிங் டு ஆல் ஆஃப் அஸ். Thank you friends, thank you. செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருந்தது. பை. ஸோ செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், பை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருந்தது. ஃபைனலாக நான் ஏரோப்ளேன் ஹோட்டலில் வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. ஹாப்பி குட் மார்னிங். Hi everyone, Namaste Bangalore, Namaste Karnataka. I wish you all to wish you many happy Christmas. And I thank you and visit us Tiger Aero Restaurant. And Happy New Year. Happy New Year as an advance. Thank you. Thank you. Thank you.